जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदन दन व्रज जन रंजन यशोधन व्रज जन रंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 17வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் ஸ்ரத்த திரய விபாக யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்பிக்கையின் பிரிவுகள் அப்படின்ட்டு நேத்து ஜட இயற்கையில் இருக்கக்கூடிய முக்குணங்களை பற்றி பார்த்திருக்கோம் இல்லையா? பிரணத்தை யாராவது வாசிக்கிறீங்களா? நான் இன்னைக்கு கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணிடலாம், நானே வாசிச்சிடுறேன். ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथमह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य गुरवे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैता गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 17வது அத்தியாயத்துல 28 ஸ்லோகங்கள் பார்க்க போகின்றோம். இதுல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னாக்கா, அர்ஜுனன் கேட்பார், இந்த தான் தோன்றித்தனமாக அவரவர்களுக்கு தோன்றியது போல சாஸ்திரத்தில் சொல்லப்படாதவாறு மக்கள் தெய்வ வழிபாடுகள் செய்கின்றார்களே, அப்படி செய்வது சத்துவகுணத்திலா இருப்பதனாலா அல்லது ரஜகுணத்தில் இருப்பதனாலா அல்லது தமோ குணத்தில் இருப்பதனாலா அப்படின்ற கேள்வியை கேட்கிறார். அதற்கு பகவான் அந்த 3 குணங்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும், அவர்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும், அது மட்டுமல்ல நமக்கு 3 விதமான இது நம்ம எல்லா வர்ணத்தவர்களும் ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவர்களும் செய்ய வேண்டும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யக்ஞம், தானம், தவம், அது 3ம் செய்யணும். சோ அதை பத்தின டீடைல்டு இது நம்ம பார்க்க போறோம். ஓம் தத் சத் அதோட ஃபுல் மீனிங் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்ததசோऽध्यायः ஸ்ரத்தத்ரயா விபாக யோகம். ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா? டக்குன்னு வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லைட் சேஞ்ச் ஆகல மாதாஜி. லைட்ஸ் சேஞ்ச் ஆகலையா? என்ன சொல்றீங்க பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. சாப்டர் சம்மரி சாப்டர் 17லயே நிக்கும் மாதாஜி. சம்மரி தெரியுதுங்களா? அப்ப இந்த இது இப்போ பாருங்க 17.1 தெரியுமே. எனக்கு இங்க ஸ்கிரீன் ஷேரிங் வருதுங்களே பிரபுஜி. இல்லைங்க மாதாஜி, சேஞ்ச் ஆகல மாதாஜி. நான் ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி பண்றேன். இப்ப நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் மாதாஜி. இப்ப சேஞ்ச் ஆகல மாதாஜி. இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு மாதாஜி. கடவுளே. சரி, ஓகே, அது லோட் ஆகட்டும். அதுக்குள்ள நான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் முடிச்சிடலாம். அர்ஜுன உவாச்ச ஏ சாஸ்திர மாதாஜி புக் இருந்தா படிக்கணும் மாதாஜி. இருக்குங்களா உங்ககிட்ட? இருக்குங்களா? இருக்குங்க மாதாஜி. அப்ப நீங்க படிங்க பிரபு. இருக்கு மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச ஏ சாஸ்திர விதிம் உத்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான் விதாஹ தேஷாம் நிஷ்டா து கா கிருஷ்ண சத்வம் ஆஹோ ரஜஸ்தமஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா? இந்த 3 குணத்தில் எந்த குணத்தில் இருக்கின்றார்கள்? பிகாஸ் அவங்க சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது மாதிரி அவங்க வழிபாடு இல்லையே, தான் தோன்றித்தனமாக அவங்க செய்யறாங்க இல்லையா? சோ அது எந்த மாதிரியான குணத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. 2வது 3வது ஸ்லோகம் லோடிங் இன்னும் ஆயிட்டு இருக்கு. லேட் ஆகுதுன்னா உங்க கையில புக் இருந்ததுன்னா தயவு செஞ்சு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி யார்கிட்ட இருக்கவங்க வாசிங்க. ஆக்சுவலா டெம்பிள் ப்ரோக்ராம் இருக்கு, அதனால நம்ம கொஞ்சம் சீக்கிரமா பண்ணிடலாம், ஃபாஸ்டா இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. 3வது ஸ்லோகம். சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோயத் ரத்தஸ ஏவ சஹ. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறுகின்றான். சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம 3 விதமான குணங்கள் இந்த ஜட உலகில் பீடித்து இருக்குன்னு பார்த்திருக்கோம். அதாவது சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று இருக்கு, அது சுத்த சத்வகுணம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ இங்க பாத்தீங்கன்னா பக்தனுக்கு உண்டான குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்வகுணத்தில் இருக்கின்றான். ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த சுத்த சத்துவகுணத்தின் மூலமாக பக்தி செய்து கடைசி நிலையான பக்தியோட கடைசி நிலையான பிரேமம் அதை அடைந்து 9 நிலைகள் இருக்கு பக்தியோட. இதுல நம்ம இன்னொரு கிளாஸ்ல கூட நம்ம பார்க்கலாம். கடைசியில அவங்க பகவானை அடைகின்றார்கள். இது பக்தனுடைய நிலை.
அதே சமயத்துல இந்த ஞானியாகப்பட்டவர்கள் என்ன அப்படின்னாங்க, அவங்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம், அவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு முக்தி அடைந்து பிரம்மத்தை அடைகின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அது வந்து ஞானியோட இது. ஆனால் இந்த கர்மகாண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவங்க காமிஸ், அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, ரஜகுணத்தின் மூலமாக தனது கடமைகளை செய்து அதற்கு உண்டான பலன்களை பெற்று ஸ்வர்கலோகம் செல்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு குணத்திற்கு ஏற்றாற் போல அவர்களுடைய பிரேயர்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. जजन्ते सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसा प्रेदान् भूतक சான்யே ஜஜந்தே தாமசா ஜனாக. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி। பிரபுஜி. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். சோ சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா தேவர்கள் தேவ தேவியர்களோட வழிபாடு செய்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் எல்லாம் பகவானால நியமிக்கப்பட்ட அந்த பிரதிநிதிகள். அதனால அந்த உணர்தலோட அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவர்களை வழிபடுகின்றார்கள். ஆனால் ரஜகுணத்தில் இருப்பவர்கள் தீராத ஆசை இருக்கு இல்லையா, அதனால பேராசை, அதனால என்ன பண்றாங்க, அவங்க வந்து அசுரர்களை வழிபடுகின்றார்கள். இந்த இது வேணும் அந்த இது வேணும்னு கர்ம பலன்களின் மூலமாக. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த தமோ குணத்தில் அறியாமை என்ற ஒரு இதுல இருக்கவங்க பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றார்கள். இதெல்லாம் இப்பவும் நமக்கு நடக்குது, நம்ம பாக்குறோம் கண்கூடாக. 5வது 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி। அசாஸ்திர விஹீனம் தப்யந்தே ஏ தபோஜனாக தப்பாஹங்காரம் சம்யுக்தாக காமராக பலான்விதாக கர்ஜஷ்ணக சரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதசக மாம் சைத்வாந்தக சரீரஸ்தம் தான் விர்த்த யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். சோ அந்த பேராசையின் மூலமாக அந்த ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றார்கள். ஏன்னா அந்த தற்பெருமை, நான் பண்றேன், அது இல்லாம ஒரு அகங்காரம், நானே இதை வந்து இது பண்றேன் அப்படின்றதுனால அவங்க கடுமையான தவங்களை செய்கின்றார்கள். எக்ஸாம்பிள்ஸ் எல்லா அசுரர்களையும் பார்க்கலாம். ராவணன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹிரண்யகசிபு, சாகா வரம் வேணும்னு தான் வந்து ஹிரண்யகசிபு இந்த மாதிரி அவங்க வந்து தவம் பண்றாங்க. பிரம்மதேவர் சொல்றாரு, எனக்கே அந்த தகுதி கிடையாது, ஏன்னா நானும் வந்து இந்த பிறப்பு இறப்புன்றதுக்குள்ள உட்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து 9 விதமான கோரிக்கைகள் வைக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருக்கவர்களுடைய நிலைப்பாடு. 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. வாசிங்க மாதாஜி 8வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆயுஹ சத்வ பலோரோக்கியம் சுக பிரீதி விவர்த்தனாக ரஷ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹ்ருத்யா ஆஹார சாத்விக பிரியாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி। கிருஷ்ண பிரபுஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. சோ அவங்க சாப்பிடக்கூடிய இந்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு பாத்தீங்கன்னா அது ரொம்ப தூய்மையாக நம்மளுடைய வாழ்வை தூய்மைப்படுத்தும், நமக்கு சக்தி கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவும் வந்து ஒரு சாஃப்டான ஒரு இது ஒரு ரொம்ப கம்ஃபர்டா ஃபீல் பண்ணும், சுகம் அண்ட் திருப்தி கொடுக்கும். அந்த உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்னா ரசமுள்ளவை, அந்த அப்படியே ஜூஸியா இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாத்வீகமான ஒரு குணத்தை நமக்கு கொடுக்கும். என்ன சொல்றது, பிளான்ட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், தாவரங்கள் அண்ட் பழ வகைகள், அவைகள் வந்து பாத்தீங்கன்னா ரசமுள்ளவை, கொழுப்பு சத்தோட, மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அடுத்து 9, 10 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கட்வம்ல லவணாத் ஹரே கிருஷ்ண யுஷ்ண மாதாஜி. தீக்ஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கட்வம் லவணாத் யுஷ்ண தீக்ஷ்ண ருக்ஷ விதாஹினக ஆஹார ராஜ சஸ்யேஷ்டா துக்க சோகா மயப்பிரதா. 9வது ஸ்லோகம். யாத் 10வது ஸ்லோகம்.
यादयामं कदरसं बोधि पर्युषितं स यद् उच्छिष्टम् अभिसामेत्यं भोजनं तामसप्रियं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா ரஜகுணத்தில் இருக்கவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா கசப்பா இருக்கும், புளிப்பா இருக்கும், உப்பு நிறைந்தது, காரம் உள்ளது. இந்த காரசாரமான சாப்பாடு சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது வந்து உடலுக்கு வந்து கெடுதின்னு பார்க்கணும். இப்பெல்லாம் எந்த மூளைக்கு மூளைக்கு நம்ம பாக்குறோம். இந்த மாதிரியான என்ன சொல்றது, நிறைய ஏஆர்டி சென்டர்ஸ் வந்துச்சு, இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துச்சு, நிறைய மருத்துவர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மாறியது, லைஃப் ஸ்டைல் மாறி போனதுதான் இதற்கு முக்கியமான காரணமாக நாம் பார்க்கின்றோம். சோ ரஜகுணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரியான உணவு பழக்கங்கள் வந்து ரொம்ப பிடித்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட வேண்டும். ஆனால் இந்த தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உணவு பாத்தீங்கன்னா சுவையற்ற, பழைய ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ளவர்களால விரும்பி சாப்பிடப்படுகின்றது அப்படின்னு பார்க்கிறோம். 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண பிரபுஜி. अवलाकांक्षिभिः जग्नो विदितिष्ठोय इच्छते यस्तव्यं एवेदि मनः सदा समादाय स सात्विकः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். இப்ப நம்ம என்ன பார்த்தோம், உணவு பழக்க வழக்கங்கள் இந்த மூன்று வகையான குணங்களை உடையவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அதற்கு முன்னாடி அவர்களுடைய வழிபாடு, தெய்வ வழிபாடு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இப்ப நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் என்றால், அவங்க வந்து பாத்தீங்கன்னா யாகம் எப்படிப்பட்ட யாகத்தை செய்கின்றார்கள். இந்த 3 குணத்தை சேர்ந்தவர்கள் சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் எந்த சாஸ்திர விதிகளின்படி, சாஸ்திர விதிகளை கடைபிடித்து கடமையை நிறைவேற்றுவார்கள், பலனை எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்வார்கள். அதுதான் வந்து அவங்க செய்யக்கூடிய யாகம். அது வந்து சத்துவ குணத்தில். ஆனால் ரஜகுணத்தில் இருப்பவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க கர்ம பலனில் ஈடுபட்டு எனக்கு இன்னும் வேண்டும், பேராசை அதிகம். சோ அவர்கள் எதையோ எதிர்பார்த்து செய்யக்கூடிய யாகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஜகுணத்தை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய யாகம். 12வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. अभिसंतायतु बलं तं पादम् अभिसैवयत् युज्यते परद श्रेष्ठ தம் யக்ஞம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்னு சொல்றாங்க. 13வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. 13. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. वासिंग प्रभुजी. विधिहीनम् असृष्टान्नं मंत्रहीनम् अदशिनं श्रद्धा विरहितं यज्ञं तामसं परिचक्षते. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. சாஸ்திர விதிகளை மதிக்காம விகர்மவாதிகள் எதை செய்யக்கூடாதோ அதை செய்யறது, பிரசாத விநியோகம் இல்லாமல், இதெல்லாம் கண்டிப்பா நம்மளுடைய யக்ஞத்தில் இருக்கும். கலியுகத்திற்கு உண்டான யாகம் என்ன? கலியுகத்திற்கு உண்டான யாகம் என்ன? நாம சங்கீர்த்தனம். நம்ம அதே போல நாம சங்கீர்த்தனம் செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம யஜ்ஞம் சொல்றோம். அப்போ கண்டிப்பாக பிரசாத விநியோகம் இருக்க வேண்டும். வேத மந்திரங்கள் உச்சாடனம், அதுதான் நம்ம மகாமந்திரம் சொல்றோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. புரோகிதர்களுக்கான தட்சணை கொடுக்க வேண்டும். நம்மளால எது முடியுமோ அந்த மாதிரியான தட்சணைகள் கொடுக்க வேண்டும். நம்பிக்கையோட நம்ம செய்யக்கூடிய யாகம் இருக்கணும். இது எல்லாமே இல்ல அப்படின்னாக்கா அது வந்து தமகுணத்தை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு பார்க்கலாம். அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞத்தில் அல்லது யாகத்தில் பிரசாத விநியோகம் இருக்காது. வேத மந்திரங்களை உச்சாடனம் செய்ய மாட்டார்கள். புரோகிதர்களுக்கு உண்டான தட்சணை கொடுக்க மாட்டார்கள். இது நடக்குமா நடக்காதான்னு நம்பிக்கையின்றி அவர்கள் செய்யக்கூடிய யாகம் தமகுணத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடியது அப்படின்னு நம்ம பாக்குறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவத் விஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச சாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா தவம் பத்தி பார்க்க போறோம். என்ன மாதிரியான தவம் செய்வது அப்படின்னு. அதுல 3 வகையான தவங்கள் இருக்கு. 3 நிலையில் நம்ம பண்ணணும். இந்த உடலுக்கு உண்டான தவம், மனதிற்கு உண்டான தவம், நம்முடைய வாக்கு, இந்த 3ம் எப்படி வந்து ஒரு
தவம் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? எல்லா புலன்களையும் அடக்கி நம்ம கரெக்டா நிலையா உறுதியாக அதுல வந்து அதே குறிக்கோளாக நம்ம இருக்கிறது. அப்பதான் நமக்கு நிறைய ஆசிலேஷன் வரும், நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். அதையெல்லாம் மீறி நம்ம வந்து அதுல நிலையா இருக்கிறது இல்லையா? சோ தவம், அதுவும் கலியுகத்தில் மிகவும் கடினம். சோ 3 விதமான தவங்களை வந்து இங்க கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்கள் ஆகும். இந்த உடலுக்கு உண்டான தவம் என்ன அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கடவுளுக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய மரியாதையை செலுத்தணும், பிராமணர்களுக்கு மரியாதை செலுத்தணும், ஆன்மீக குரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருன்னு பார்க்கணும். பிராமணர்கள் பிறப்பின் அடிப்படையில் இல்ல, உண்மையாகவே சாஸ்திரங்களை படித்து சத்தியகுணத்தில் இருந்து பகவானிடத்தில் பக்தனை சேர்க்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய பிராமணர்களுக்கு மரியாதை தரணும். பெரியவர்களுக்கு தாய் தந்தையர்களை வந்து வழிபடணும். அது மட்டும் அல்லாமல் புற தூய்மை, அகத்தூய்மை, எப்பெல்லாம் நம்ம தூய்மைன்னு பாக்குறோமோ அப்ப நம்மளுடைய இந்த புற தூய்மை, வெளிப்புற தோற்றம் பிளஸ் உள்புற தூய்மை இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணும். மனதில் வந்து அந்த காமம், குரோதம், பயம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. பொறாமை மெயினா இருக்கக்கூடாது. எளிமையா, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் இல்லையா? சோ எளிமையாக இருக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணணும். ஈவன் கிரகஸ்தர்கள் கூட அந்த எப்பொழுதெல்லாம் பகவானை நம்ம வந்து வேண்டுகின்றோமோ, அவரிடத்தில் செல்கின்றோமோ, இந்த அமாவாசை, ஏகாதசி அந்த மாதிரி சமயத்தில் கிரகஸ்தர் கூட பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது போல சாஸ்திரத்தில் ஒரு கிருஷ்ண பக்தியை வந்து உலகம் முழுவதும் பரப்புவதற்காக மட்டுமே அவர்கள் வந்து அந்த சந்தானத்துக்கு உண்டான செயல்களை செய்யலாம் சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த பிரம்மச்சரியம், அஹிம்சை, எல்லா உயிர்களிடத்தும் வந்து கருணை, அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலுக்கு உண்டான தவங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம இந்த உடலை யூஸ் பண்ணி நம்ம பண்றோம் இல்ல, பிசிக்கலா. அடுத்தது 15வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்யம் பிரிய ஹிதம் ச யத் சாத் ஸ்வாத்யாயாப் ஜசனம் சைவ வாங்மயம் தவ உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ட்ராக்கிங் போயிட்டு இருக்கு, ஒரு சைடுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. இப்ப அந்த வாக்கிற்கு உண்டான தவம் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். அந்த நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், மற்றவர்களை வந்து கடினப்படுத்த கூடாது. நம்மளுடைய வாக்கு பேசுறது நன்மை அளிக்க கூடியது, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாம பிரஜல்பா இருக்கக்கூடாது, அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுதல் இருக்கக்கூடாது. பகவானை பற்றின வார்த்தைகளை நாம் வந்து பேசணும். 2 minutes ப்ளீஸ். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் என்று அறியப்படுகின்றது. நம்ம இப்ப வந்து உடலுக்கு உண்டான தவத்தை பார்த்தாச்சு, வாக்குக்கு உண்டான தவம் பார்த்தாச்சு, மனதிற்கு உண்டான தவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். 16வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மனப்பிரசாத சம்யத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரஹ பாவசம் சுத்திர் இத்யேதத் தபோமானசம் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப மனதிற்கு உண்டான தவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருப்தி. நம்ம திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதிற்கு உண்டான தவங்கள். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வைத்து திருப்தியாக இருப்பது. வாழ்க்கையை நம்ம ரொம்ப மனதை ரொம்ப எளிமையா லைட்டா வச்சுக்கிறது. மௌனம் எங்க சாதிக்கணுமோ அங்க எல்லா இடத்துலயும் மௌனம் சாதிப்பதும் தவறு. சுய கட்டுப்பாடு இல்லையா? மனசு எங்க அங்க அலைபாயும், அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும். அது எப்படி பாசிபிள் அப்படின்னா ஐம்புலன்கள் போற இடத்துல ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக. ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது கஷ்டம். சோ அதனால அதை விட உயர்ந்த சுவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தும் போது மனதும் கட்டுப்படும், லயப்படும். அதற்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது சாண்டிங். அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லும் போது ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 17வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஸ்ரத்தயா வரயா தப்தம் தபஸ்தத்ரி விதம் நரை அபலாங்காங் ஷிபிர் யுக்தை சாத்விகம் பரிஷச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
கிருஷ்ண பிரபுஜி. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், எந்த அந்த 3 வகையான தவங்கள்? உடலுக்கு உண்டான தவம், அந்த நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், வாக்குக்கு உண்டான தவம், அது மட்டுமல்லாமல் மனதிற்கு உண்டான தவம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சோ இந்த தவங்களை நாம பகவானுக்காக நம்ம செய்யும் போது, நம்மளுடைய திருப்திக்காக இல்ல, பகவானுடைய திருப்திக்காக நாம் அதை செய்யும் போது, அதுவும் உன்னத நம்பிக்கையோடு செய்யும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 18. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத் இஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். இப்ப பார்த்தோம், இந்த 3 உடல், வாக்கு, மனம், இந்த 3க்கும் உண்டான தவங்களை பகவானுக்காக திருப்தியில ஈடுபடுத்தும் போது அது சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். அதையே நமக்காக, ஏன் திருப்திக்காக அப்படின்னு நம்ம செய்யும் போது அது ரஜோகுணத்தில். அதன் மூலமாக நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா சஞ்சலமாக இருப்போம். அண்ட் அது மட்டுமல்ல, அது தற்காலிகமானதும் கூட அப்படின்றத பார்க்கலாம். தமோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி செய்யறான்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு 5 minutes நான் எடுத்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சத்காரமான மூட கிரகவே அனத்மானோ யத் பீடாய கிரைதே தப பரஷ்யோ யத் சதானர்த்தம் வா தத் தாமசாம் உதாருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவே அல்லது துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. மற்றவங்களை கஷ்டப்படுத்துவது மட்டுமல்லாமல் தன்னையே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவங்களாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. 20வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தாதவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபவகாரினே தேஷே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடியதாக கருதப்படுகின்றது. நம்ம பார்த்தோம், யக்ஞம் பார்த்துட்டோம், தவம் பார்த்துட்டோம், இப்ப தானம். சோ தானம் எப்படின்னாக்கா, சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் கரெக்டான இடத்துல கரெக்டான நபர்களுக்கு கரெக்டான முறையில் கொடுக்கக்கூடியது சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய தானமாக கருதப்படுகின்றது. 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனக தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத் தானம் ராஜசம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் எனக்கு கர்ம பலன்களை எதிர்பார்த்து அவர்கள் செய்யக்கூடிய தானம் பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பது. இந்த கோவிட்ல எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்க கொடுக்கறது என்னவோ சின்னதா இருக்கும், ஆனா அவங்க எதிர்பார்க்கறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபு. அதேச காலே யத்தானம் அபாத்ரேப்யஸ்ய தீயதே அசக்ருதமவஞாதம் தத்தாமசமுதாக்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத் சத் இதி நித்யேஷு பிரக்மனாஸ்தி விதஹ ஸ்மிருதஹ பிராக்மனாஸ்தேன வேதாஸ்ச யக்ஞாஸ்ச விஹிதா புரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது பாத்தீங்கன்னா பகவானை குறிப்பிடுவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும்
யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றது. எந்த யக்ஞம் பண்ணும் போதும் அதோடைய பலன் பகவானுக்கு தான் செலுத்தப்படுகின்றது. சோ ஓம் என்பது பிரணவ மந்திரத்தின், ஆல்ரெடி கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், நம்மளுடைய பிரணவ மந்திரத்தின் மூலமான அந்த ஓம் என்னும் மந்திரமாக நானே இருக்கின்றேன் அப்படின்னு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எதற்காக இது சொல்றாங்க அப்படின்னாக்கா, பகவானிடத்தில் ஃபைனலா நம்ம வந்து நம்மளுடைய அந்த பலன்களை வந்து இந்த மந்திரத்தின் மூலமாக நாம் சமர்ப்பிக்கின்றோம் அப்படின்னு பார்க்கலாம். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாதோ மித்யுதர உதாஹ்ருத்ய யஞதா நத பக்ரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? வாசிக்கிறோம். பொருளுரை அந்த மொழிபெயர்ப்பு அந்த வாசிங்க. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை நாம் எப்பொழுதெல்லாம் மேற்கொள்கின்றோமோ அவற்றை ஓம் என்னும் மந்திரத்துடன் நாம் தொடங்குகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத் இத் ஜனபிஸ்தந்தாய பலம் ஜக்ன தப கிரியாக தான கிரியாஸ்ச விவிதாக கிரியந்தே மோக்ஷ காங்க்ஷிபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். சோ நம்ம பார்த்தோம், மனம், வாக்கு, உடல் அந்த மூன்றுக்கும் உண்டான தவத்தினை உண்மையான ஒரு பலன்களை எதுவும் எதிர்பார்க்காமல் பகவானிடத்தில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 26, 27 பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிச்சிடுறேன். மாத்தீங்கன்னா புக்கு பார்த்து படிக்கிட்டீங்களா? ஸ்லைடு தெரியுது, எது பண்ணாலும் ஓகேங்க பிரபுஜி வாசிங்க. 25 படிச்சிட்டீங்களா? பிரபுஜி வாசிங்க. ஹரே சத் பாவே சாது பாவேச சத் ஏதத் பிரயுஜ்யதே பிரஷ்யசதே கர்மணி ததா சத் சப்த வார்த்த யுஜ்யதே யக்ஞே தபசி தானே சதிதி சத் இதி சோச்சதே கர்ம சைவ தத் அத்தீயம் சத் இத் ஏவாபி தீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லில் இது குறிப்பிடுகிறது. பிதாவின் மைந்தனே அத்தகு யாகத்தை செய்பவர் சத் எனப்படுகிறார்கள். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரபுஜி. சோ சத் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உண்மை, பூரண உண்மை அப்படின்னு பாக்குறோம். சோ பிதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் தத் எனப்படுகின்றார்கள். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களை சத் என்று உண்மையாக நம்ம வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஐ திங்க் கடைசி ஸ்லோகம் 28. நம்ம ஏற்கனவே சொன்னது போல லெவல் 1ல நம்ம வந்து ஜஸ்ட் பிரஷ் அப் பண்ணிட்டு தான் போறோம். லெவல் 2ல இன்னும் டீடைலா படிப்பீங்க. 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்தத்யா உதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசத் இத்யுச்யதே பார்த்த ந ச தத் பிரேத்ய நோ இஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லைடு வாசிச்சிருங்க பிரபுஜி. தெரியுதுங்களா? ஸ்லைடு வாசிச்சிருங்க. ஸ்லைடு தெரியுதுங்களா பிரபுஜி? ஸ்லைட் தெரியலங்க மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம
சப்ததசோத்யாயः ஹரி ஓம். சோ கடைசி ஸ்லோகத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் பாத்தீங்கன்னா நிலையற்றவை. பகவான் மேல நம்பிக்கையோட நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா அது சத் எனப்படுகின்றது. நம்பிக்கை இல்லாத ஒன்று பாத்தீங்கன்னா அசத் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மாதிரி நாம இந்த யாகம் தானம் தவம் அவர் மேல நம்பிக்கை இல்லாம செய்யும் போது அதை நம்மள அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்ல போறது மட்டும் இல்ல, இந்த பிறவிலும் நமக்கு மோட்சம் இல்லை, அடுத்த பிறவியும் அது வந்து நமக்கு பயனற்றவையாகவே போகின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ நம்ம செய்யக்கூடிய இந்த யாகம் தானம் தவத்தை பகவான் மேல இருக்கக்கூடிய உண்மையான அன்போடு நம்ம வந்து அதை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் மீது நம்பிக்கை வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் இதுக்கு பேர் வந்து ஸ்ரத்த த்ரயாய விபாக யோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். வாஞ்சகல்பதருப்யேஷ கிருபா சிந்துபியே வச்சு பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर हरि बोल, हरि हरि बोल, हरे कृष्ण हरे कृष्ण.